அனைவருக்கும் வணக்கம். நான் சுந்தர் பேசுகிறேன். இப்போது நான் சத்யா மேடமோட தான் இருக்கேன். அவங்க காவல்துறையில் ஹெட் கான்ஸ்டபிளாக வேலை பார்த்துட்ருக்காங்க. இயற்கை உணவு முறையை அவங்க காவல்துறையில் அவங்களோட வேலைகளை செஞ்சுக்கிட்டே பயிற்சி செஞ்சு 17 கிலோ வரைக்கும் அவங்க குறைச்சிருக்காங்க. அவங்க எனர்ஜியாகவும் இருக்காங்க, அவங்களால செய்ய முடியுது. மேடம், இதை பற்றி உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள். இது எப்படி குறைக்க முடிஞ்சது? ஈஸியாக இருந்ததா? ஃபஸ்ட்டு வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் போக போக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்துடுச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிலோவாக அப்படியே ரெடியூஸ் ஆக ஆக எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இப்போ வந்து 14 கிலோ வரை நான் குறைச்சிருக்கேன். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது உடம்பு. என்னோடய காலு வலி வந்து மெயினாக குறைஞ்சிருக்கு. காலு வலிக்காண்டி தான் நான் சாரோட ப்ரோக்ராம் பார்த்து நான் அதில் ஜாயின் பண்ணேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எனக்கு. என்னோடய டிபார்ட்மெண்ட்டுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது ஃபாலோ பண்ணுறதுக்கு சார். கண்டிப்பாக மேடம். ஸோ ரொம்ப சந்தோஷம் அவங்க இந்த மாதிரி பயிற்சியை பண்ணி உண்மையான மருத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டதுக்கு. உணவு மருத்துவம், நம்ம திருவள்ளுவர், நம்ம தாத்தா சொன்ன மருத்துவம் தான். உணவே மருந்தாக மாறுதுன்றாரு. மருந்துங்கிறது தனியாக வேண்டாங்கிறாரு. மருந்தின வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றுவினின். அதை அவங்க கரெக்டாக கடைபிடிச்சிருக்காங்க. நீங்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிங்கன்னா ஆயுசு முழுக்க ஆரோக்கியமாக இருக்கலாம். ரொம்ப நன்றி மேடம், நீங்கள் இந்த மாதிரி மக்களுக்கு இதை பற்றி சொல்கிறது. நன்றி சார். நன்றி மேடம்.